ரஷ்யாவுக்கும் உக்ரைன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய நாடு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பனிப்போர் வந்துட்டு இருக்கு. அந்த போர் நடந்தால் பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாளுடைய எக்கனாமிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாம் பெருசாக பார்க்க போகிற கிரிப்டோ கரன்சி அவர் க்ரோத் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பாதிப்படையும் இந்த போரால். இந்த போர் ஏன் வந்தது, இந்த போர் ஏன் நடக்குது, இந்த போர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரிக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறா, இந்த போர் இருந்தால் என்ன மாதிரி பாதிப்புலாம் இந்த உலகத்துக்கு வரும்னு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவோட பார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வீரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து வெப்பனோட பார்த்தீங்கன்னா ரெடியாகிறாங்க. உக்ரைனுக்குள்ளே போயிட்டு உக்ரைனை தாக்கி உக்ரைனை மொத்தமாகவே ரஷ்யாவாக்கணும், உக்ரைன் கண்ட்ரி இருக்கக்கூடாது, உக்ரைன் இருந்த இடத்துல ரஷ்யா தான் இருக்கணும், அது ரஷ்யாவோட பார்டர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இப்போ ரெடியாகிறாங்க உள்ள எப்போ வேணா போய் தாக்கி உக்ரைனை வந்து கைப்பற்றுறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாட்டில் மொத்த பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா சைனா மட்டும் தான் வராங்க. ஆனால் உக்ரைன் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா வந்து யூகே, யூஎஸ், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு காலம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாக்குள்ளே இருந்தது. ஆனால் வந்து அவங்களுக்குள்ள வந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு அப்போ பெரிய கதை வச்சுக்கலாம். அந்த கதையை பார்த்தீங்கன்னா வந்து உக்ரைன் வந்து வெளியே, உக்ரைன் மட்டும் இல்லை உக்ரைன் மாதிரி நிறைய சின்ன சின்ன கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்துட்டாங்க, ரஷ்யாவில் வந்து வெளியே வந்துட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து என்றைக்குமே நம்ம கூட க்ளோஸாக இருந்த ஒருத்தவங்க வெளியே போகும்போது என்ன பண்ணால் நம்ம 10 பேர் வெளியே போகிறோம்னா 10 பேர் நம்மளுக்கு பெருசாக பாதிக்க. ஆனால் வந்து ஏதாச்சும் ஒருத்தர் ரொம்ப நம்ம நெருங்கியமாக இருப்பாங்க, இல்லை நம்மளுக்கு தேவைப்பட ஒருத்தவங்களா இருப்பாங்க, அவங்க வெளியே போக நம்மளுக்கு பெருசாக பாதிப்போம். அது மாதிரி தான் ரஷ்யா பார்த்தீங்கன்னா உக்ரைன் வெளியே போனது அணிலேருந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. உக்ரைன் என்னைக்காவது நம்ம வந்து கொண்டு வரணும், நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்ற பிளான் வந்து என்றைக்குமே யோசிச்சு தான் இருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து உக்ரைன் பார்த்தீங்கன்னா வந்து உக்ரைனோட ஈஸ்டர்ன் சைட் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா பார்டராக இருக்கும், உக்ரைன் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா வந்து யூரோப் கண்ட்ரிஸ் சேர மாதிரி அந்த பார்டர் அங்கே வரும். ஸோ என்னாச்சுன்னா வந்து இந்த ஈஸ்டர்ன் சைட் அதாவது ரஷ்யன் பார்டரில் இருக்கிற மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா உக்ரைன் வந்து ரஷ்யா தான், ரஷ்யா கூட தான் உக்ரைன் சேரணும் அப்படின்ட்டு இந்த பக்கம் யோசிப்பாங்க. இந்த வெஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து யூரோப் கூட போயிடணும், ஏன்னா வந்து யூரோப் கூட போனால் நம்ம நிறைய பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்கு. நம்ம ஏன்னா வந்து யூரோப்பியன் வந்து ஆல்ரெடி யூரோப்பியில் இருக்கிற மேக்ஸிமம் கண்ட்ரிஸ் டெவலப் கண்ட்ரிஸ். இப்போ நம்ம ரஷ்யா கூட போனோம்னா நம்ம வந்து ரஷ்யா வந்து ஒரு கண்ட்ரி தான், அது கூட போனால் நம்மளுக்கு வேலைக்கு ஆகுது. நம்மளுக்கு இங்கே போனால் வந்து நேட்டோன்னு சொல்லுவாங்க. நேட்டோ பார்த்தீங்கன்னா வந்து நேட்டோனா ஒரு நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஒரு ஃபார்ம் பண்ண ஒரு குரூப் இல்லை, அந்த குரூப் நம்ம போய் நேட்டோ சேர்ந்தோம்னா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து நேட்டோ ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுனா ரஷ்யா சொல்லுவாங்கன்னா வந்து நீங்கள் சேர்ந்தால் எங்கள் கூட சேரணும், நீங்கள் நேட்டோ கூட சேர்ந்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் மேலே போர் இது பண்ணி நாங்கள் வந்து உங்கள் கண்ட்ரி இல்லாமல் கேலி பண்ணுறோம் சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்த விஷயம். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணுறாங்க வந்து உக்ரைன் கண்ட்ரிக்கு ரஷ்யா பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லோன் தர ஆரம்பித்தாங்க. இப்போ ஒருத்தர் வந்து எப்போ சேர்க்கணும்னா அவர் கஷ்டம் இருக்கும்போது நான் பணத்தை கொடுத்துட்டு அவர் ஈஸியாக உள்ளே எடுத்து வந்துடலாம் அந்த பிரெயின் என்ன பண்ணோம்னா உக்ரைனுக்கு காசு இல்லாத போது ரஷ்யா பார்த்தீங்கன்னா நிறைய ஃபண்டெலாம் கொடுத்து உக்ரைனை வந்து ரஷ்யா பங்கிலுக்கு பார்ப்பாங்க. அப்போனா பார்த்தீங்கன்னா வந்து அந்த உக்ரைனோட பிரசிடென்ட் அவரும் சொன்னாங்கன்னா இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஃபண்டு தராங்க, ஸோ நம்ம வந்து ரஷ்யாவுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் யோசிச்சு ஒரு அறிக்கை பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த கண்ட்ரியோட மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து போட ஆரம்பிச்சுவாங்க. ஏன்னா வந்து இது எப்படி அவர் எடுக்கலாம், இது வந்து யார் எங்கே போய் சேர்றது மக்கள் தான் முடிவு பண்ணணும், ஒரு தலைவர் முடிவு பண்ணுறதுனால இங்கே முக்கால்வாசி பேர் சுதந்திரம் போயிடுது. ஏன்னா வந்து அந்த கண்ட்ரி ரெண்டு பாகமாக இருக்குது, ஒரு பாகம் வந்து ரஷ்யாவோட பொண்ணு வந்து இன்னொரு பாகம் நேட்டோ யூரோப் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நடக்க வேண்டிய போர் கிடையாது, போர் வந்து எப்போ நடக்க வேண்டிய போர். ஏன்னா வந்து அந்த உக்ரைன் மக்கள் ரொம்ப நாளாக சொல்கிறாங்க, ரொம்ப வருஷம் சொல்கிறாங்க வந்து பாதி பேர் ரஷ்யாவிட போன்றாங்க, பாதி பேர் யூரோப்பிட போன்றாங்க. ஆனால் இப்போ நடந்தது காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரஷ்யா பிரசிடென்ட் அதாவது விளாடிமிர் புட்டின் அவர் பேர், அவர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கால வருஷமாகவே அவர் ரஷ்யாவில் தான் பிரசிடென்ட் அவர் தான் இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரசிடென்ட் ஒரு ஓட்டிங் நடத்துவாங்க, அதாவது கருத்து கணிப்பு மாதிரி ஒரு நல்ல பிரசிடென்டாக இந்தியானும் போது இருக்கிற பிரசிடென்ட்லேயே அவர் தான் வந்து நிறைய நெகட்டிவ் ஓட்ஸ் வந்து அந்த ஓட்டு லிஸ்டிங்காக இருக்கிற பிரசிடென்ட் வந்து அவர் தான். ஸோ எல்லாருக்கும் தோணலை இப்போ நம்ம கம்மியாக இருக்கணும்னா நம்ம ஏதாச்சும் பண்ணி இந்த ரஷ்யா மக்களோட பார்வை நமக்கு திருப்பணும், நம்ம மேலே நெகட்டிவ் ஃபுல்லாக பண்ணணும், பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வந்தனால அவர் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா வந்து சரி நம்ம இந்த உக்ரைனை நம்ம வந்து தாக்கி உக்ரைன் ரஷ்யாவோட இருந்தால் ரஷ்யா மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவோட அந்த அரசியல் நோக்கத்துக்காக அந்த பிரசிடென்ட் பண்ணுற போர் மாதிரி அதை பார்க்கறது இருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு நம்ம உக்ரைன் கைப்பற்ற ரஷ்யா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து ரஷ்யாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் என்னன்னா உக்ரைனை வந்து நம்ம சேர்த்துக்கணும், நம்ம விட்டு போன உக்ரைன் திரும்ப நமக்குள்ளே வரணும் அப்படின்ற ஆசையில் ரஷ்யா மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதை நம்ம பண்ணால் ரஷ்யா மக்கள்கிட்ட நம்ம நல்ல பேர் வரும்ன்றதுக்காக
அவர் ஆரம்பிச்ச இந்த விதை பார்த்தீங்கன்னா வந்து அவர் என்னைக்கு போர்னு சொன்னாலோ அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவிலேருந்து அவர் மேலே இந்த பாசிட்டிவ்லாம் மாறி அவர் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட அவர் பண்ண அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதான் என்ன பண்ணாருன்னா உடனே 1000 லட்சக்கணக்கான படைவீரர்களுக்கு உள்ளே வந்து ஆயுதங்கள் உள்ளே இறக்கி நம்ம போர் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெடியாக இருக்க வச்சுருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா உக்ரைன் அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரூப்ஸ் உள்ள இருக்கிறாங்க. 2 ட்ரூப்ஸும் ரெடியாகிறாங்க. எனி டைம் எப்போ வேணாலும் இந்த போர் நடக்கலாம். ஆனால் இந்த போரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னது பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யாவும் உக்ரைனும் ஆச்சுங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க செஞ்சுப்பாங்க. இதால் பொருளாதாரமும் சரி எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பும் வரும். ஆனால் வந்து இப்போ என்னன்னா உக்ரைன் சப்போர்ட்டாக அமெரிக்கா வரதுனால ரஷ்யா எப்படி இன்னைக்கு அணு ஆயுதத்தில் பவர் இருக்குதோ அதே ஈக்குவல் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் இருக்குது. ஸோ 2 ஈக்குவலான சண்டை போடும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்க முடியும்னா வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கான போதான் தவிர உக்ரைன் சும்மா ஒரு காயின் மாதிரி மூவ் பண்ணுவாங்க அமெரிக்கா. இன்னொரு இதாச்சுன்னு நான் ரஷ்யா மோதுறோம் கிட்டத்தட்ட இது இப்படி தான் போய் முடியும். அப்படி ஆகணும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஈக்குவலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமிக்ல வேர்ல்டு எக்கனாமிக்கு ஆறுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு ஏன் வேர்ல்டு எக்கனாமிக் சொல்றேன்னா இப்போ நீங்க எத்தனை வந்து இந்தியா பொறுத்த பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா கண்ட்ரிஸுமே ஏதாச்சும் ஒரு நாடு சப்போர்ட் பண்ணுவோம். ஒன்று ரஷ்யாவுக்கு பண்ணணும் இல்லை உக்ரைன் பண்ணணும். இப்போ நம்ம ரஷ்யாவுக்கு பண்ணோம் வச்சுங்களேன், நம்ம வந்து அமெரிக்காவில் நம்ம வந்து ஏகப்பட்ட வர்த்தகம் பண்ணுறோம். நம்ம ஸோ ஏகப்பட்ட ட்ரேட் நம்ம பண்ணதுனால அந்த ட்ரேட் நம்ம பாதிக்கும். நம்மளுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் ஓஎஸ் ஆகட்டும் இல்லையா நம்ம யூஸ் பண்ணி இப்போ பார்த்துருக்கீங்க யூடியூப், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். நம்ம அமெரிக்கா எக்ஸ்ட்ரா போனால் நம்ம பொருளாதாரம் பெருசாக பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்தியா பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே தனி சொல்லிட்டு இந்த பகைச்சின்னா பெட்ரோல் 500 ரூபா போனாலும் ஆச்சரியம் இல்லை, அந்த அளவுக்கு பொருளாதாரம் இந்தியாவில் பாதிக்கும். சரி நம்ம அமெரிக்கா பக்கம் போகலான்னு போயிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம ரஷ்யாகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ட்ரக், அதாவது ஃபார்மசிக்கல் ட்ரக் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், ஸ்டீல் இம்போர்ட் பண்ணுறோம், அது எல்லாமே நிறைய கேஸ் ஃபேக்ட்ரிக்கான கேஸாக இருக்கட்டும் கமர்ஷியல் கேஸாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம வந்து ரஷ்யா தான் பண்ணுறோம். ரஷ்யா அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அது நம்மளுக்கு பொருளாதார பாதிப்பு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வேலை போகிற அபாயமும் இருக்குது. அது இல்லாமல் ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சைனா நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு போர் மாதிரி போயிட்டு இருக்கு உள்ள. நம்ம அப்படி இருக்கும் நம்ம ரஷ்யா பக்கம் போக முடியாது. கிட்டத்தட்ட இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து இங்கே போகிறதா இல்லை அங்கே போகிறது சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாமல் பாதிச்சு நிற்கிறாங்க. சரி ஓகே இதுதான் ஒரு பக்கம் போகுது. சரி 2 பேரும் இப்போ மோதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் 2 பார்த்தீங்கன்னா சும்மா இவங்க ட்ரூப் அங்கே மோதுவாங்க அவங்க ட்ரூப் அங்கே மோதுனா கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான உயிர் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்டேஜோட போயிட்டா பரவாயில்ல, இன்னும் அட்வான்ஸாக போயிட்டு 2 பேரும் நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ண வச்சுங்களேன். ஆல்ரெடி ஹிரோஷிமா நாகாசாகிக்கு வேர்ல்டு பாதி காணாமல் போயிடுச்சு. இவங்க யூஸ் பண்ணா இந்த பூமி இருக்குமான்னு தெரியல, பாதி பூமி இல்லை ஒரு பூமி இல்லாமல் போயிடும். கிட்டத்தட்ட நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணால் அந்த நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா பக்கம் தான் நிறைய கண்ட்ரிஸ்மே இருக்கிறாங்க. வந்து ரஷ்யா கூட வெறும் சைனாவும் ரஷ்யா மட்டும் தான் இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து திடீர்னு அவங்க வந்து பொருளாதார தடை விதிச்சிட்டாங்க வச்சுங்களேன். பொருளாதார விதிச்சிட்டாங்கன்னா ரஷ்யாவுக்கு எந்த ஒரு கமோடிட்டிஸுமே ரஷ்யா கிடைக்காது. அதே மாதிரி ரஷ்யா உள்ளேருந்து எந்த கமோடிட்டிஸுமே வெளியே வராது. அப்படி ஆகிடுச்சுன்னா இன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட் ஒன்றெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவை நம்பி நம்ம ஊரில் நடக்கிற இந்த ட்ரக் கம்பெனியாகட்டும் இல்லை ரஷ்யா கேஸ் வாங்கிற கம்பெனியாகட்டும் ஓவர் நைட்டில் க்ளோஸ் பண்ணி லட்சக்கணக்கான பேருக்கு வேலை போகிற அபாயமும் இருக்குது. இந்த போர் ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இந்த போர் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து யாராச்சும் ஒருத்தர் வின் பண்ணிட்டாங்கன்னா இந்த போர் முடிஞ்சிடும். ஆனால் வின் பண்ணலை நடந்துகிட்டே இருக்குதுன்னா இந்த போர் முடிவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 20 வருஷமா. ஏன்னா வந்து 2 பேரும் ஈக்குவல் பவராக இருக்கும்போதுன்னா போர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், அவங்களோட ஆயுதம் வெப்பன் இருக்கும், அந்த நியூக்ளியர் பாம்பு இருக்கும்போது நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு அளவுக்கு மேலே வேர்ல்டு எக்கனாமிக்கு டோட்டலாக ஜாமா பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா ரஷ்யா நம்பி நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் வேர்ல்டு மொத்த எக்கனாமிக்கையும் பார்த்தீங்கன்னா அடியாகும் போது தான் 2 பேரும் சரி நம்ம 2 பேரும் அடிச்சுனே இருந்தால் வேலைக்காக சரி நம்ம ஸ்மூத்தாக முடிச்சிடலாம் பீஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாம்னுட்டு சமரசம் வந்தாங்கன்னா அது ஈஸியாக கிடையாது. ஏன்னா வந்து 2 பேருக்குமே வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டான்ஸ் வேறு. ஸோ 2 பேரும் சமரசமாக போனால் 2 பேருமே அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டான்ஸ் லைட்டாக மாற்றுற மாதிரி இருக்கும். எந்த கண்ட்ரியுமே அவங்க சீட்டில் வந்து ஓகே நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நம்ம கிட்டத்தட்டா அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை மாற்றி இவங்க ஏற்றது அவங்க பண்ணோம், அமெரிக்கா கேட்கறது ரஷ்யா அமெரிக்கா பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வரத்துக்கு 20 வருஷத்து ஆகிடும். அந்த 20 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேருக்கு வேலை போயிருக்கும். வேலை போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க தேவை கம்யூனிட்டிஸ்னா வெளியே கிடைக்காது. இப்போ வந்து தேவை அதிகமாக இருக்கும் போது அங்கேருந்து சுத்தமாக தேவைக்கான சோர்ஸே வரலன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சத்தில் வேர்ல்டே போய் மாற்றுற அளவுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர் நடந்தால் பாதிப்பு இந்த உலகத்தில் இருக்குங்க. அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பிட்காயினோட
அந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அடிவாங்க சொன்னேன். அதுக்கு காரணம் என்னன்னா, இது மாதிரி பார்த்தீங்கன்னா போர் நடக்கும் போது எக்கனாமிக்கில் அடியாக பார்த்தீங்கன்னா வந்து 160 பேங்க்ஸ் வந்து மூடுவாங்க, ஓவர் நைட்டில் மூடுவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு திவால் ஆகிடுவாங்க, லோன் தர முடியாது, லோன் கேட்கும்போது லோன் வாங்கிட்டு கட்ட முடியாது. வந்து அவங்களுக்கும் வந்து கட்டக்கூடிய அந்த சூழ்நிலை. ஏன்னா பாதி பேர் சொல்லல, அந்த ரஷ்யாவிலேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணி ஒரு பண்ண கம்பெனிஸில் முடிந்தால அவங்களுக்கு லோன் தர முடியாது. கிட்டத்தட்ட எக்கனாமிக்கே ஒரு பக்கம் ட்ராப் ஆகிட்டே வரும்போது ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது ஒரு கண்ட்ரியோட ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் ரொம்ப அடியாகும் போது 160 பேங்க் மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மாதிரி எக்கனாமிக்கே அடியாக பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சும் போது எந்த விலை, அதாவது பிட்காயின் லான்ச் பண்ணப்போ அது என்ன விலை இருந்ததோ அதை விட கம்மியாக ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போர் இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த 2 கண்ட்ரிக்கு மட்டும் ஆபத்து இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எக்கனாமிக்கும் அடி வாங்குவோம். அது இல்லாமல் உலகத்தில் மக்கள் எல்லாருமே பாதித்தான வாய்ப்பு 100% சொல்லிட்டு தான் இந்த போர் வேணாம் சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. இந்த போர் வேணாம், சுமூகமாக முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணம் வந்து இதுதான். ஏன்னா இந்த போர் நடந்தால் பாதிப்பு ரஷ்யாவுக்கும் உக்ரைன் மட்டும் இல்லாமல் இந்த உலக லெவலில் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. போர் பற்றி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதையும் என்னோட கருத்தையும் இந்த வீடியோ நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இதுக்கு தாண்டி கருத்து இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். அன்டில் தென், பாய் ஃப்ரம் தேவ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.